உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்ட்டாக வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட்டாக வாட்டரை ஹீட்டிங் பண்ணுறதுக்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். இதோடைய லிட்டர் கெப்பாசிட்டியும் குறவாக தான் இருக்கும் while compared to ஸ்டோரேஜ் வாட்டர் கெய்சர். ஆனால் இன்ஸ்டன்ட்டாக வாட்டர் வந்து நம்மளுக்கு ஹீட்னஸ் வந்து இருக்குங்க. அதே மாதிரி இதுக்கு எப்போ வேணுமே நம்ம தண்ணி வேணும்னு நினச்சாலும் நம்ம வந்து கண்டிப்பாக பவர் ஆன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கான ஹீட்டிங் அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் பெரும்பாலும் இருக்காது. ஹீட்டும் வந்து ரொம்பவே பெரும்பாலும் நிற்காது இதில். ஸோ அதனால இன்ஸ்டன்ட் கெய்சரை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா இமிடியேட்டா சுவிட்ச் ஆன் பண்ணி நீங்க இமிடியேட்டா ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஷூரா இந்த ப்ராடக்ட்டை நீங்க போகலாம். டியூரபிளான டேங்க், பவர்ஃபுல்லான ஹீட்டிங் எலிமெண்டோட இந்த ப்ராடக்ட் வருதா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. எப்பவுமே ஒரு வாட்டர் ஹீட்டர் அண்ட் வாட்டர் கெய்சர் சூஸ் பண்றோம் அப்படின்னா என்ன மாதிரியான சேஃப்டி லெவல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஷார்ட் சர்க்யூட், ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன், ஓவர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன் அதெல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் தெர்மோ கட் ஆஃப் ஆப்ஷனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு அளவுக்கு மேல ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப நேரம் ஹீட் ஆகக்கூடாது. அதுக்குள்ளேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகணும். அப்படி கட் ஆஃப் ஆச்சுனா தான் ப்ராடக்ட் வந்து லைஃப் லாங் இருக்கும், நம்மளுக்கும் ப்ராடக்ட் வந்து சேஃப்டியாகவும் இருக்கும். எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்களா பாருங்க, எப்படி அது ஒர்க் ஆகுது, எந்த கண்டிஷனில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஷாக் ப்ரூஃபாக இருக்கணும். அதே மாதிரி ரஸ்ட் ப்ரூஃப் பாடியாகவும் நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து கம்ப்ளீட் டிசைன் பண்ணியிருக்காங்களான்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. 3 பேர் இருக்கீங்க அப்படின்னா 1 to 3 லிட்டர் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இதுவே வந்து நீங்கள் 6 பேர் இருக்கீங்க அப்படின்னா 1 to 6 லிட்டர், அதாவது ஒருத்தருக்கு 1 லிட்டர் அப்படின்ற காம்பினேஷனில் ப்ராடக்ட்டை சூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. வாட்ஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 300 வாட்ஸ்க்கு மேலே வந்து காப்பர் ஹீட்டிங் எலிமெண்டோட இந்த ப்ராடக்ட் வந்து டிசைன் செய்யப்படுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா 33% வரைக்கும் உங்களுக்கு ஃபாஸ்டான ஒரு ஹீட்டிங் வந்து இருக்கும். 5 இயர்க்கான டேங்க் வாரண்டியும் 2 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது மூலமா ஏதாவது ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இமீடியட்டாவே நம்ம சர்வீஸ் டெக்னீஷியனை வந்து கூப்பிட்டு ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட்டாக இருக்கிற இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 10th பிளேஸ்ல Polycab Instant Geyser பத்தி பார்க்க போறோம். 3 லிட்டர் எலக்ட்ரிக் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மாடலா வருது. ஆன்டி ரஸ்ட் டேங்க் அண்ட் பவர்ஃபுல் ஹீட்டிங் எலிமெண்டோட தராங்க. மல்டிபிள் லேயர் சேஃப்டி கெய்சர் அண்ட் ISI சர்டிஃபைடும் கூட. கம்ஸ் வித் 5 இயர்க்கான இன்னர் டேங்க் வாரண்டியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 6 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 9th பிளேஸ்ல Glen Instant Geyser பத்தி பார்க்க போறோம். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர் 3000 வாட்ஸ் கெய்சர் மாடலா வருது. 6 பார் பிரஷர் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் கொடுத்திருக்காங்க. ஹெவி டியூட்டி காப்பர் ஹீட்டிங் எலிமெண்ட் இருக்கு. தெர்மல் கட் அவுட் ஃபார் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3750 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல Bajaj Instant Geyser பத்தி பார்க்க போறோம். 8 பார் பிரஷர் அண்ட் நியான் இண்டிகேஷன் கெய்சரா வருது. 3 லிட்டர் யூசர் கேன் பி சர்வ்ட் ஃபார் பாத் அண்ட் வாஷ். அவுட்டர் பாடி இஸ் மேட் ஆஃப் தெர்மோபிளாஸ்டிக். 304 கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் கரோஷன் ரெசிஸ்டன்டா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 334 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Havells Smith Instant Geyser பத்தி பார்க்க போறோம். 3 லிட்டர் greater than the capacity of water heater. User can be served for bath and wash purpose. Made with thickness of 2 mm body. 3000 watts மாடலா வருது. 5 இயர்க்கான டேங்க் வாரண்டியும் 2 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3888 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 182 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Hindware Instant Geyser பத்தி பார்க்க போறோம். கெபாசிட்டி 3 லிட்டர் வாட்ஸ் 3 கிலோவாட் ஹார் வருது உங்களுக்கு. சுப்பீரியர் கரோஷன் ரெசிஸ்டன்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் கொடுத்திருக்காங்க. ரோபஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் மல்டி ஸ்டோரி பில்டிங்காக வருது. ஹை தெர்மோஸ்டாட் ஃபீச்சர் ஃபார் த ஹாட் வாட்டர் கெய்சர்காக ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1313 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Sujata Instant Geyser பத்தி பார்க்க போறோம். 3000 வாட்ஸ்க்கான ஹெவி டியூட்டி காப்பர் ஹீட்டிங் எலிமெண்டோட வருது. SS304 கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இன்னர் டேங்க் கொடுத்திருக்காங்க. ஆன்டி சிஃபான் ப்ரொடெக்ஷன் டு பிரிவென்ட் பேக் ஃப்ளோக்காக வருது. ஐடல் ஃபார் ஹை ரைஸ் பில்டிங் அண்ட் பிரஷர் பம்ப்காக வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4200 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல we got instant geyser பத்தி பார்க்க போறோம். instant hot capillary thermostat heater வருது. weather proofing IP export brass fusible plug கொடுத்திருக்காங்க. water heater uses with PU insulation ஓட வருது. 3000 watts கான tank is made of using 304 grade ஓட பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3215 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 score ratings கொடுத்திருக்காங்க based on 147 verified reviews இருக்கு. Third place la Havells la irundhu varakudi instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter கான instant water heater twin LED indication ஓட வருது. 5 year கான inner tank container 2 year கான comprehensive warranty தராங்க. high work process 0.8 MPa heavy anode rod ஓட வருது. heavy duty Incolli 800 glass line 8 element கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4709 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 score ratings கொடுத்திருக்காங்க based on 530 verified reviews இருக்கு. Second place la Racold instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter ல வரக்கூடிய 4.5 kilowatt vertical instant water heater Italian design with 3 level of safety கொடுத்திருக்காங்க. high technology adjustable thermostat இருக்கு. anti siphoning system auto temperature control option ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4909 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 8060 verified reviews இருக்கு. First place la Thermoking instant geyser பத்தி பார்க்க போறோம். 30 liter instant water heater geyser மாடலா வருது. suitable for high rise building and ABS body ஓட வருது. 6 bar high pressure and 5 star rating ISI mark பண்ணிருக்காங்க. made for kitchen and bathroom applicationக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8835 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் and verified reviews கிடையாது. இப்போ நீங்க பார்த்த இந்த instant geyser எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் and first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீதமுள்ள சூப்பரான ப்ராடக்ட் videos signing off. Baba, see you. Have a nice day.